இருக்கு. அது உள்ளுக்கு போக வேணாம்னு சிங்களத்திலையும் தமிழ்லையும் எழுதி இருக்கும். அது உள்ளுக்கு போகணும். ஷரோன் எத்தனை அன்னைக்கு வந்து ஆத்துக்கிட்ட தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து காலச்சலா இருந்துச்சு. பார்க்கவே பயங்கரமா ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்கு. மேலெல்லாம் உடைஞ்சு இறப்பு நாள் வரப்போ அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கடலேருந்து தண்ணியெல்லாம் வரப்போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேரியட் பாத் அப்படின்னு சொல்கிற ஒரு கேம்பிங் பிளேஸுக்கு தான் போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழைய ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து அபண்டன், அதாவது இங்கே யாருமே இல்லை. எதுவும் பார்க்கவே பயங்கரமாக ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்குது. மேலெல்லாம் உடைஞ்சு என்னது சொல்ற சிங்கம் புலியெல்லாம் இருக்குதாமே உண்மையா? நாயை பிடிக்க நாய் என்னது சிங்கம் சொல்லுவேன். சிறுத்தையும் வந்திருக்கு, சிங்கம் இருக்குதோ? சிங்கம் இருக்குது. சிங்கம் மேல சார். சிங்கம் எப்படி தண்ணி குடிக்க சிங்கம் எப்படி இங்க இருக்கும்? நம்ப மாட்டீங்க. நம்ப மாட்டேன். இப்போ அபிஷான் வந்திருக்காரு, நம்மளுக்கு சிங்கத்தை பத்தி அபிஷான் வந்திருக்காரு, சிங்கத்தை பத்தி சொல்றதுக்கு. வாங்க அபிஷான். சிங்கம் இல்ல, சிங்கம் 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 ஆத்துக்கிட்ட தண்ணி குடிக்க வந்திருக்கு. எனக்கு கால் வச்சு கூட இருந்துச்சு. அன்னைக்கு வந்து சிங்கம் ஆத்துக்கிட்ட தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து காலச்சலா இருந்துச்சு. ஆனா நிஜத்துல நாங்க பார்க்கலாம். சரி, சிங்கமே இல்ல ஸ்ரீலங்கால, தெரியுமா? இங்க இருக்கிறது சிறுத்தை மட்டும்தான். சிறுத்தை இருக்கு. சிறுத்தை இருக்கு. கடிக்குமா? ஆப்பா யாராச்சும் கொண்டு இருக்கா? அது இல்ல, நாய்க்கு ஒரு ஊர் இருக்கு, அங்க எல்லாம் கொண்டிருக்கு. அந்த அங்க ஒரு நாய் கொண்டிருக்கு, அங்கெல்லாம் நாய்கள்லாம் பிடிச்சி கொண்டு நாய்களை பிடிச்சி கொண்டு இங்க கேம்பிங் பண்ண வந்த ஆட்களுக்கு யாருக்கும் அந்த சைடு வராது. நைட் ஒரு பையனும் நாங்க சொல்றது கேட்காம போயிட்டு பயந்து வந்திருக்காங்க. சிறுத்தையை பார்த்துட்டு. புலியெல்லாம் இல்லையே? புலி இருக்கு. இல்ல புலி இருக்கு. வாழ்க்கையில் என்ன ஒரு ஆம்பிஷன் வந்திருக்கு உங்களுக்கு? பெரிய நல்லா படிச்சு பெரிய ஜொப் ஒன்றுக்கு போயிட்டு எங்க வீட்டில் உள்ளவங்களாம் பார்த்துக்கணும் அப்படின்னு பெரிய. இந்த இடத்துல உங்களோட பைக் எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் பார்க் பண்ணிட்டு போகலாம். இந்த கடைக்குள்ளே சொல்லிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து உங்களோட ஹெல்மெட்லாம் வச்சுப்பாங்க. ஸோ இங்கேருந்து தான் நம்மளோட ஹைக்கிங் ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. எங்கடோ என்னோட ஸோ இப்போ அந்த கடைக்கு நம்ம வண்டியெல்லாம் போட்டு ஒரே ஒரு படி தான் ஏறி வந்தோம். இப்போயே செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம ரோட் தெரியாமல் நிற்கிறோம். ஸோ அங்கே தூரத்தில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கேட்க போகிறோம். சரியட்டுக்கு எந்த ரோட் அண்ணே? இதில் மேலேயா? தேங்க்யூ. ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுலையே ரொம்ப குளிரான இடத்துல சரியட் பாத்தும் வந்து ஒரு இடம். ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம கேம்ப் பண்ண போயிட்டுருக்கோம். දැන් ඉන්නේ කොහෙද? චරියට් පාත් යන අතරමඟ මෙතන අපිට පේනවා ලස්සන 360ක view එක. අර එහා පැත්තේ අනන්තයට පේන පඳු දිහා. ඒවා දකිද්දි ප්‍රශ්න කියන දේවල් අමතක වෙලා යනවා. ஸோ இவர் தான் நம்மளோட ஃப்ரீ லோக்கல் கைடு. நம்ம ஹெல்ப் கேட்காமலே ஹெல்ப் பண்ணுற ஒரே சீவர்.
ஸோ இப்படியே இந்த ரோட்டில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கீழே ஒரு ரோடு ஒன்று போகுது. இதில் தான் நம்ம இப்போ போகணும். இப்படியே இதால் போயிட்டு இப்படியே போயிட்டு இந்த மலையில எல்லாம் ஏறி இந்த இடத்துக்கு வர போகிறோம். அங்கே தேலை கிட்ட போகிறப்ப ஒரு சின்ன இது தேலைகளுக்கு ஒரு ரோட் ஒன்று போகும். அதில் போனீங்கன்னா நேராகவே அந்த காட்டுகள் உள்ளுக்கு ஒரு ரோட் ஒன்று போகும். அதோட மேலே போய்கிட்டே இருந்தீங்கன்னா மேலே போகட்டும் மஞ்சள் கலர் போர்டு ஒன்று இருக்கு. அதுக்கு உள்ளுக்கு போக வேண்டாம்னு சிங்களத்துலேயும் தமிழ்லையும் எழுதியிருக்கோம். அது உள்ளுக்கு போகணும். ஷரோன் எத்தனை? ஸோ இதுதான் அந்த சின்ன பசங்க சொன்ன போர்டு. சின்ன பசங்க மட்டும் இல்லை, அந்த இன்னொருத்தட்ட நம்ம வழி கேட்கும்போது அவரும் இதை தான் சொன்னார். இந்த போர்டு இருக்கிற இடத்துல போக வேணான்னு போட்டிருக்கோம், பட் இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே தான் போகணும், அதுதான் சரியான ரூட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன செய்கிறது, எல்லாரும் சட்டத்தை மதிக்கிறது இல்லையே. අනිදි අපි අතනින් ඇතුල් වෙලා දැන් යනවා. ஸோ லைஃப்பில் நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு நாள் சரி இது மாதிரி ஒரு பிளேஸுக்கு போயிட்டு கேம்ப் பண்ணி இப்படி ஹைக் பண்ணி பார்க்குறது உங்கள் மண்டைக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் இருந்தாலும் அதை பற்றிலாம் யோசிக்கவே தோணாது. இந்த என்வாரன்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைம் போதாது. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு பெரிய கந்தூல ஏறி வந்து இடத்துல ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வணக்கம். Today we came to Chariot Path. ஸோ அந்த கடையில் வாங்கின 10 ரூபா முறுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் பாந்திர பாங்க தேகக்கான මේ නෙක්ලස් එක ඔයාලට ඕන නම් මෙයාලා කන්ටැක්ට් කරන්න වෙනවා. நம்பர் இருக்குதாங்க. முறுக்கு வந்து வேற லெவலாக இருக்குது. செம்ம கிரன்ச்சி, செம்ம ஸ்பைசி. ஸோ இந்த இடத்துல தான் உட்காந்து ரெஸ்ட் பண்ணிக்கிறோம். செம்ம பிளேஸ் ஒன்று, அதோட முறுக்கும் சாப்பிட்டுட்ருக்கோம். මෙයාගේ ට්‍රවල් පේජ් එකක් තියෙනවා. ඒකෙන් ගොඩක් ට්‍රවල් කන්ටෙන්ට් තියෙනවා. කොහේ හරි ඔයාලා ගිහිල්ලා කැම්ප් කරන්න ඕන නම් ඒක බලා ගන්න පුළුවන්. දැන් ඒ දන්නේ මම සිංහලෙන් කතා කරන්නේ. இப்போ இவர்கிட்ட வந்து நிறைய ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எங்கேயாச்சும் கேம்பிங் போகணும்னு சொன்னால் யக்தேஷான்ற சேனலில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது, பட் வெயில் இல்லை, இது ஒரு ஈவினிங் டைம், அதனால பெருசாக உடம்புக்கு ஹீட் இல்லை, அதனால ஏதோ ஏறிட்டுருக்கோம். இதோ பாருங்கள், அங்கே தெரியுது ஒரு இடம், அங்கே இருந்தால் நம்ம இங்கே வந்திருக்கோம் இப்போது. ஸோ நம்மளோட ஃபுல் ஹைக்கில் இப்போ தான் ஒரு 30% கம்ப்ளீட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இன்னொரு 70% நம்ம மேலே ஏற இருக்குது. ஓ ஸோ காய்ஸ், உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த இடத்துல வந்து அந்த பனி மேகங்கள் வந்து செம்ம ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுது. ஓ, இப்படி ஒரு ஹைக் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இப்படி நேச்சுரல் ஏசியில் இருக்கிறது வந்து வேற லெவல் ஃபீல். නිදි අපි ටිකක් උඩට ආවා. වටේටම මීදුම ගහලා තියෙන හොඳට මේ අපි දැන් චැරියට් පාත් කරලා දැන් මේ යන ගමනේ එක view point එකකට අවිල්ලා ඉන්නේ. මෙතන ඇවිල්ලා වෙනම லைஃப் එකක්. මෙතන තියෙන උලං කපොල්ලක්. கீழே பார்த்தீங்கன்னா தெரியுதோ தெரியல, அங்கே வந்து அந்த இடத்துல சூரியன் இருக்குது, இருந்தாலுமே பனியாக ஃபுல்லாகவே சுற்றி இருக்குது. AC full AC කරලා ආවේ. AC එක නිකන් 19 මිනිත්තු විතර දාපුවාම
வந்து நம்மளோட கேம்பிங் டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு. இதுதான் Chariot Path. பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே வந்து சூரியன் இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து இங்கே வேற லெவல் கிளவுடால மூடி இருக்குது. ஸோ இந்த இடத்துல சூரியன் இருக்கிறதுக்காக அந்த ஒரே ஒரு வெளிச்சம் மட்டும்தான் இருக்கிறதே தவிர அதை பற்றின வேற ஒரு எந்த ஒரு சின்ன ஒரு சிம்டம் கூட கிடையாது. මෙතනදී එන ලස්සන පිස්සුවක්. ඝන මීදුමකින් වෙලා තියෙන්නේ. එතනින් යා මොනවද තියනවද කියලා අපි දන්නේ නැහැ. උනත් මෙතන නම් මාරම නිදහස්. இந்த பணியில இன்னைக்கு நம்ம நைட் கேம்ப் பண்ண போறோம். இது உங்களோட Chariot Path. ටෙන්ට් එහෙම ටික ෆික්ස් කරලා ඉවරයි. දැන් මේ කට්ටිය දරගෙන ගියා ඒ දේවල් ටික ගන්න ගියා. කොහොම හරි view එක අල්ල ගන්න පුළුවන්. ஸோ அங்கே தெரியுறதா விக்டோரியா, சாரி கொத்மலை. கேம்புக்கு முன்னாடி இருக்கிற சைட் வந்து இப்படி தான் இருக்குது. සීතලයි මාරම සීතලක් තියෙන. ඇයි මම මේ ඇදුමක් නැදුන මම ඇදුමක් දාගෙන ශාරෝන් ඉතින් දැන් අපි ලිප්ප පත්තු කරන්න හදන්නේ. ටික හදාගන්න. පත්තු වගේ එක භූමි තේසෙ දාලා තියෙනවා. ලයිට් එනකම් වෙයිට් කරගෙන ගෑස් එක ගෙලලා කරදරයකට මුණ දෙන්න නාදිනවා. ගිනි වැලේ ගහනවා ඇවිලෙන්ද අපිට රැට හදාගන්න විදියක් නැහැ කෑම. ඒ කියන්නේ ගිනි කොට ගැහුවට එන ගින්දර ප්‍රශ්නයක් කොත් නැහැ. පත්තු කරගන්න අදපු ලිග්ගල් තුන පත්තු වෙන්නේ නැහැ කොහොම කරන්නේ? මේ ඇවිල්ලා භූමි තෙල් දාලවත් පත් වෙන්නේ. ඒ කියන්නේ මෙතන භූමි තෙල්වත් පත් වෙන්නේ නැහැ. භූමි තෙල් උඩ දැම්මට පත් වෙන්නේ නැහැ. 14 බැහැලා තියෙන්නේ. මීට වැඩිය Chariot Path වල සාමාන්‍යයෙන් සීතල දවස් වලට සෑහෙන අඩු වෙනවා. මේක හොඳයි ඇත්තට බැලුවොත්. குட் மார்னிங். மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சன்ரைஸ் பார்க்கறதுக்காக மார்னிங் 5க்கு எழும்பி வந்துட்டு இருக்கோம். දැන් තමයි හැරී ගයිස්. කීයද වෙලා? 47. සන්රයිස් එක පායි වන සයිඩ්.
යන්න ලෑස්ති වෙලා ඉන්නේ මෙතනින් ඒකක් ගහන්න යන්නේ සන්රයිස් තියා මොනවත් නැහැ. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நைட் கேம்பிங்கை முடிச்சுட்டு இப்போது நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம கேம்ப் செட்டெல்லாம் அப்படியே பேக் பண்ணி இது மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் கேம்பிங் வரதா இருந்தால் சமைக்கிறதுக்கு அந்த கேஸ் டின் வந்து எடுத்துகிட்டே வாங்க கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணோம். கேஸ் டின் எடுத்துகிட்டு வராமல் இங்கே இருக்கிற விறகு குச்சி எல்லாம் தேடி சமைக்கிறதுக்கு பார்த்தோம். ஸோ அது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னு சொன்னால் அந்த விறகுலாம் செம்ம ஈரும். இங்கே இருக்கிற பணியை பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு 10 மணின்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி பண்ணியிருக்குதுன்னு. ஸோ எங்களால் அந்த விறகு வந்து பற்ற வச்சு கொள்ளவே முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் கேம்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு கேஸ் ஸ்டின்னை வாங்கி நம்ம அதில் தான் சமைச்சு நேற்று நைட் சாப்பிட்ருந்தோம். ඔන්න අපි ආවා කැලින් එළියට පැයක් විතර ගියා. අපිට ගෑස් එකේ පොඩි කේස් එකක් ඇවිල්ලා. ඉතින් අපිට හොයාගන්න බැරි විදිහ අපේ පිටිපස්සේ හිටියා අයිලක් කලාවයා. එයාලා අපිට සපෝට් එකක් දුන්න ගෑස් එකක් දීලා. එයාලට thank you. ඉතින් මාරම ලස්සන ගමන. I think සුපිරි. කියන්න මේ වචන නැහැ. குட்டியாக ஏதோ ஒரு இது ஒன்று இருக்குது. රාස්බෙරි තියෙනවා කාපන්. රාස්බෙරි තියෙනවා. මේ මොකද්ද? රාස්බෙරිද? රෙඩ් රාස්බෙරි. රෙඩ් රාස්බෙරි. ඔව්. ඒවා විශේෂව නැහනේ. කන්න කලින් පොඩ්ඩක් බලහන්. හරි හරි මූ ඒවා කරා. තව මේක අමුයි බා. මම ඉන්නේ ලස්සන view එකක. பேனாது. ஸோ நம்ம இப்படி கீழே இறங்கி போகிற நேரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொய்யா மரம் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம நேற்று இந்த வழியாக தான் மேலே போனோம். பட் அந்த நேரத்தில் நாங்கள் இதை காணலை. போய் போட்டா காணோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளுக்கு செம்ம ரெட் கலராக இருக்குது. ஆனால் பெரிய அளவு டேஸ்ட் இல்லை. குவார் லோகு எழுதிப்பான். අර මේ උඹ දුන්නේ ඒවා කැවුනව මට. இதுக்குள்ளே பூச்சி. குட் மார்னிங். சாரி. ஸோ நம்ம மறுபடியும் நம்மளோட பைக்ஸ் எல்லாம் பார்க் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. நம்மளோட இப்போ பேர் என்ன? நவீந்திரன் இருக்காரு. சாப்பாடு என்ன சரி வேணுமா அப்படின்னு சொல்லி காலையில் கேட்குறேன். என்ன சாப்பாடு இருக்கு? இட்லி இருக்கு. வேற இன்னும் போடல. ஸோ நம்மளோட செகண்ட் டே, அதாவது ஹைக் முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சொன்னால் கேரண்டி கிரி எல்லாம். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். பட் எனக்கு பின்னுக்கு இருக்க வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஓகேன்னு කැරිගෙලිය இல்லை වා කලින් ඇවිල්ලා චුට්ටක් කියන්න ඔයාලට ගන්න විස්තර ටික. මේක ලොකුස්තරන් නම් දන්නේ නැහැ අඩිෂර්. எல்லைக்கு கீழே வந்து ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்பவே வழுக்குதலாக இருக்குது. மை காட். கல் குகைக்குள்ள வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்குள்ளால போயிட்டு தான் அந்த கேரண்டி இனி எல்லையை பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த குகைக்குள்ளால் வந்து பார்த்தோன்னு சொன்னால் கேரண்டி கிணி எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ மேலேருந்து பார்க்குறத விட இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ வேறு லெவலாக இருக்குது. ரொம்பவே டேஞ்சரான ஒரு இடம். என்னோட முடிவை பற்றி கண்டுக்க வேணாம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளேஸ் தான் வந்து இந்த பிளேஸ் தான் விக்டோரியா கொத்மலை நீர். ஸோ ரொம்ப டயர்டில் இருக்கும்போது நம்ம ஒரு இடத்துக்கு வந்து நிப்பாடி இருக்கோம். இந்த இடத்துல தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம், பானும் ஜாமும். அது போதில்லை. இப்போது ஒரு 2 hours ட்ராவல் பண்ண பிறகு நம்ம மறுபடி இங்கே வந்து ஒரு சின்ன கடை 2-3 இருக்குது. ஸோ இதில் சாப்பிட்டு பார்க்கலாம். பருப்போட பொறிஞ்சிக்கிட்டு இருக்குது. அங்கிள் என்ன போட்டு செஞ்சுருக்கீங்க? சம்பல் செஞ்சுக்கிறோம். கேலிமிரிஸ் பார்த்தாலே தெரியுது. வடை வந்து செம்ம சூடாக ஆவியெல்லாம் பறக்குது. எங்கேருந்து வாங்க? ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இடத்துல இருந்து வரோம். இலங்கையில சொன்னா இலங்கையில தான். அப்புறம் ஸ்ரீலங்கா. எஸ். அப்புறம் அங்கே எத்தனை வருஷம் கடை செய்வீங்க? இது தவிர 4 வருஷம். இது வந்து ஒரு டவுனா இல்லைன்னு சொன்னா இது எதிர்காலத்துல டவுன் ஆகும். எதிர்காலத்துல டவுன் ஆகும். அதாவது இப்பதான் ஒவ்வொரு வியாபாரி இந்த பக்கம் வருது. சரி. ஸோ பாப்பா அங்கிள் உளுந்து வடை எப்படி இருக்குதுன்னு சுட செம்ம சூடு. இந்த சம்மலுக்கும் இந்த வடைக்கும் அட்டகாசமாக இருக்குது. உரப்பு நாள் வரப்போ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணிலேருந்து தண்ணியெல்லாம் வரப்போகுது. ரொம்ப நல்லது. போகுது பாய். ரொம்ப செமையா. இது மாதிரி ஒரு குளிரான இடத்துல இது மாதிரி ஒரு உரப்பான வடை சாப்பிட்றது வந்து அட்டகாசம். இங்கே பாருங்கள் பின்னுக்கு எப்படி மிஸ்ட் வந்துட்டு இருக்குன்னு. மறுபடியும் மிஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதோட இந்த வடையை அப்படியே சுட வேற லெவல். மலையகத்திற்கே உரித்தான இந்த தேயிலையை போட்டு அங்கிள் இப்போ நம்மளுக்கு ஒரு பிளேன் டியூட்டி தர போறாரு. சரி, அங்கிள்ட சுட பிளேன் டீ கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்க ஆவி எப்படி பறக்குதுன்னு. உண்மையை சொல்ல போனால் இந்த வெளியில் இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நம்ம வரப்போ மழை இல்லை, இப்போ மழை பெய்யுது. ஸோ அந்த சூடான உரப்பான அந்த வடையை சாப்பிட்ட பிறகு இந்த பிளேன் டீயை குடிக்கிறதோட சுகமே வேறு. சந்தோட கண்டிப்பாக இந்த இடத்துல இந்த உளுந்து வடையும் பிளேன் டீயும் ட்ரை பண்ணுங்க. வேறு லெவலாக இருக்குது. உளுந்து வடைக்கு வைக்கிற சாம்பார்